ஒரே செகண்டா ஒட்டுக்கா வாங்க சிறுத்தை வேற எல்லாம் சேர்ந்து போகலாம். இல்லை பகல் டைம் தானே, சாயந்தர டைம் பண்ணாலும் பயம். ஸோ ஒரு குட்டி ட்ரிப் போகலான்னு டிசைட் பண்ணி பிளான் பண்ணது தான் இந்த வால்பாறை ட்ரிப். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறது அதெல்லாம் வந்து ஒரு அல்டிமேட் ஃபன். அதெல்லாம் உங்களுக்கு வந்து வேற ஒரு வீடியோ வரும். ஸோ அப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக வால்பாறைக்கு போயிடலாம். இந்த மரம் பாரு, இந்த மரம் ஸ்ட்ரைட்டாக பாடுறோம். ஸோ போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஜக்கரந்தா மரம். வாவ், வேற லெவலில் இருந்துச்சு பார்க்குறேன். இனிதான் மெயினான ஃபன்னே ஆரம்பிச்சிச்சு. வயசில் பெரியவன் ஆனால் சைஸில் சரியவன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம அஸ்வத் தான். அவனோட பிறந்த இடம் நீங்க தான் பிறந்தீங்க. நான் இந்த ஹாஸ்பிட்டல் தான் பிறந்தேன், வாட்டர்ஃபால்ஸ் ஹாஸ்பிட்டல். ஆமா, இங்க இருந்தா உற்பத்தி ஆனா இங்கதான் அந்த பிளாக் நான் காமிக்கிறேன். பாவத்தை செஞ்சிருக்காங்க. கள்ளிப்பால் கொடுத்து சாகடிக்க வேண்டியது. அப்படி பார்த்தா நம்ம எல்லாரும் டீ சூப்பரா இருக்கும் ப்ரோ. டீ எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். இதுல நம்ம வந்து காட்டேஜுக்கு போனோம். இப்போ வந்து நம்ம எங்க ஏரியாக்குள்ள போயிட்டு இருக்கோம். ஓ வெட்டப்பக்கை ராயாபுரம் பீட்டர் ப்ரோ. இதுல இருந்து பிரைவேட்டரா? ஓகே, கேமரா ஆஃப் பண்ணுமா? இல்ல அப்பெல்லாம் இல்ல, ஒரு ஆஃப் பண்ணா. இது போலீஸ் ஸ்டேஷனா? ஆமா. அப்படி இங்க ஸ்கோடா நல்ல ஒரு சாத்து கொடுத்து வந்து நிருதன் படம் ஷூட்டிங் பண்ணாங்க. அதே ஸ்கோடா தான் போலீங்க அஸ்வத் நீங்க சொல்றது. அதே ஸ்கோடா தான். இங்க பாரு, ஏர் பேக்ல ஓபன் ஆகி நிக்கும் பாரு. வரந்தல வந்தாச்சு. ஐ மீன் இன்னும் நம்மளோட வேலையை ஆரம்பிக்கல. ஸோ ஒரு வழியாக அஸ்வத் ஊருக்கு வந்தாச்சு. பாடா, அப்போவே மணி 12. நம்மளோட பிளான்ஸ் எதுவும் இல்லை. ஏன்னா அச்சா அவன் ஊருக்கு வந்திருக்காப்ல. அதனால வந்து அவன் ஊருக்கு வந்துட்டு சொந்தக்காரங்களாம் பார்க்காம இருந்தோம்னா வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்கணுமா, பார்க்க போயிருக்கு. எங்களையும் கூப்பிட்டுருக்கா, நாங்களும் போனோம். ஹெவியான தரமான சம்பவங்கள்லாம் இனிதான் இருக்கு. ஸோ மறக்காம பார்த்துருங்க. ஹோப் யூ ஆல் என்ஜாய் தி vlog. இனிதான் இருக்கு இந்த டைலாக். மாசா அண்ணா சாரி, அவர் திரும்பி பாக்குறதுடா சவுண்ட் விட்டுட்டு இருக்கீங்க. அவங்க வெடப்புங்க. ஓகே கைஸ், இங்கே நாங்கள் வந்து ஆக்சுவலி வந்து சகாவை ப்ராங்க் பண்ணுறது பெரிய ஒரு ஐடியா வச்சுருக்கோம். உங்களுக்கு கொஸ்டின் நினைக்கிறேன். அனுராக் கான்செப்ட் தெரியும். ஆமாங்க, அந்த பச்சை குழந்தைய நாங்கள் அன்றைக்கி நைட் ப்ராங்க் பண்ணிட்டோம். சாவேஜ் சகாவே நாங்கள் செஞ்சிட்டோம். ஸோ ப்ராங்க் கண்டென்ட் நீங்கள் ஒன்று இருக்குது. ஸ்டேட் நைட்டு ஃபுல்லாக கும்மிரட்டில் இருக்கும். அவனை இன்னைக்கு ஓட போகிறோம். புலிகிட்ட கடி வாங்குறானா இல்லையோ, எங்ககிட்ட கடி வாங்க போகிறான். அப்புறம் நாங்கள் அவன்கிட்ட மிதி வாங்க போகிறோம். பை. ஸ்டேட் டியூன் சொல்லுங்கள். ஸ்டேட் டியூன். பை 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 பை. உங்கள் கருத்துக்கள் ஏதாவது பதிக விரும்புகிறீர்களா? நோ கமெண்ட்ஸ். சிம்பிளி வேஸ்ட். ஸோ இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து குளிக்க போயிட்டு இருக்கிறோம். பார்த்து அஸ்வத்தும் அவங்க அண்ணாவும் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இவனுங்க ஜாலியாக காட்டுக்கு வந்து பழக்கப்பட்டவனுக்கு ஜக போயிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு கால் வச்சு நடக்கவும் ஒரே உசிரே போயிட்டு வராங்க. நல்லா ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க டீ எஸ்டேட்டில். மாப்பிள்ள ஒரு விஷயம் தெரியுமா? டீ எஸ்டேட்குள்ள பாம்பு இருக்காதாமா? பாம்பு இருக்காது, ஆனால் புலி இருக்கும். இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு காலத்துலலாம் வந்து இந்த ஸ்மக்லர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள டீ எஸ்டேட்ல தான் பதுக்கி வைப்பாங்க. ஏன் தெரியுமா? என்னத்தான் மோப்பனை வந்தாலும் ஸ்மெல் பண்ண முடியாது. டீயோட டென்ஸ் அந்த ஏன் போதுண்டா கெனி, நீங்க ஏதாவது ட்ரை பண்ணிட போறானுங்கடா கெனி. கெனி வந்து இங்க படுக்க வச்சிருந்தாங்க பாரு, எவ்வளவு மீன் இருக்கு. வாங்க வாங்க தல. 5 கிலோமீட்டர் போ. எங்க கருப்பசாமி ஒரே செகண்டா ஒட்டுக்கா வாங்க சிறுத்தை வேற எல்லாம் சேர்ந்து போகலாம். இல்லை பகல் டைம் தானே, சாயந்தர டைம் பண்ணாலும் பயம். ஓ இங்கதான் ஆழமா? ஆழம்லாம் இருக்காது, கால் அட்டை ஏறிக்கு பாட்டு பாட்டு. ஓகேவா? அங்கே பாருங்க. ஓகேவா இது? ஓ ஸோ நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரைவேட் டீ எஸ்டேட், அதுக்குள்ளே ஒரு வாட்டர் ஃபால்ஸ். அவுட் சைடர்ஸ்க்கு அங்கே வந்து இடமே இல்லை. உள்ளூர்காரங்க யாராவது தெரிஞ்சு, அதுவும் அவங்க அங்கே உள்ளே இருந்தால் மட்டும் தான் அலவுடு. ஸோ வந்து ஆஃப்டர் லாங் டைம் இந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே இறங்குறோம். ஆக்சுவலி இங்கே குளிக்கலாம் தான் பிளானு. ஓகே கைஸ், வந்து நீங்கள் இது மட்டும்தான். பட் மேலே அங்கே வந்து ஒரு இது மாதிரி இருக்குது. அங்கே தான் வந்து தண்ணி ஓடி வருவீங்க, தண்ணி கொஞ்சம் தேங்கி நிற்கும். ஸோ ஓடி வரனால நம்ம அங்கே தான் போய் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ லெட்ஸ் கோ. பார்த்தீங்களா நம்ம 6 பேக்ஸ் பாடி
டேய் என்னடா மேலே எல்லாம் ஏறுறீங்க? ஏன் கேமரா வாங்கிக்கோடா. தயவு செஞ்சு வாங்கிக்கோ. சரி இறங்கட்டா. ப்ரோ வேற லெவல் ப்ரோ. நான் கடவுள் ஒரிஜினல் நான் கடவுள். ஹரே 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 மோஹே. ப்ரோ ஆனால் வேற ப்ரோ வாங்க ப்ரோ. இந்த ஊர்ல ஏதோ ஒரு குட்டையில வந்து எங்களை மட்டையாக்கிட்டு இருக்கான். ஆனால் வேற லெவல் ப்ரோ. இந்த பறவை என்ன பண்ணுறது அந்த மாதிரி இங்கே உட்காந்துருக்கான்ட்டு. பட் ஹைலைட் என்ன, அந்த டீ எஸ்டேட்டோட பேக் சைட் வந்து கம்ப்ளீட்லி RF, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட். ஏதாவது சிறுத்தை புலி அடிச்சா கூட பாவா நாங்கள் காலி இதுதாங்க வாழ்க்கை. 1000 கஷ்டம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி கிறுக்கணுங்க இருந்தாலே போதும். என்னையும் சரி தான் சொல்கிறேன், உலகமே நமக்காக அமைதியான ஒரு ஃபீல் கிடைக்கும். எந்த டென்ஷனும் இருக்காது. ஆயிரத்தில் ஒருவன் டீஷர்ட். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இந்த அலைகள் போல வாழ வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே ஜீவன் சகாதா. இப்போ வந்து இந்த குளிச்சு முடிச்சாச்சு. எனக்கு வேறு எங்கேயோ அடிப்பட்டு தொடைகள் லைட்டாக வலிக்குது. ஸோ ஆஃப்டர் பாத் நாங்கள் வந்து அப்படியே போயிட்டு ஸோ ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். வெயில் கொஞ்சம் ஹெவியாக அடிக்குது, பட் வந்து இந்த க்ரீன் கொஞ்சம் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு இந்த எஸ்டேட்டில் இருக்க க்ரீனாக நல்லா தெரியும்னு நினச்சிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படி நீங்கள் அப்படியே பாட்டே இருப்பீங்க. பட் சூப்பராக இருக்குது. அச்சோட ஊரில் இந்த மாதிரி இடம் வேறு லெவலில் இருந்துச்சு. Many hours later. ஓகே, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து வி பாய்ஸ் ஆல் ஆர் கோயிங் ஃபார் த ஃபோட்டோ ஷூட் போயிட்டு இருக்கான். என்ன நடக்குதுன்னே தெரியாத வரை அவங்க அனுராக் வந்துட்டு அப்படிதான். ஸோ அதனால இப்போ வந்து இந்த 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 வெயிலில் நாங்கள் லைக் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தோம் நல்லா இருக்கான்ட்டு. மணி பார்த்தீங்கன்னா 4:30 மாடா ப்ரோ 4:30. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப இன்னும் வெயில் இருந்துச்சு. ஆனால் வந்து இங்கே ஹில்ஸில் டக்குன்னு இருட்டாயிரும். ஸோ அதனால் வந்து வேறு ஒரு ஃபாரஸ்ட் லொக்கேஷன், ஃபாரஸ்ட்னா கொஞ்சம் ஃபாரஸ்ட் லைக் லொக்கேஷன். நான் இங்கெல்லாம் காட்டுக்குள்ளே போனால் அடிச்சு போட்டு ஏதாவது மிருகம் வந்தோம்னா. ஸோ அதனால் லொக்கேஷன் போய் நாங்கள் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள் அப்படியே அவன் பாடி இப்படி டில்ட் பண்ண. டில்ட்னா நான் சொல்கிறது எப்படின்னா, நீ இப்படி உட்காந்துருக்க மச்சான், நீ இப்போ எப்படி உட்காந்துருக்க இப்படி உட்காந்துருப்பேன். ஸோ இந்த ஷோல்டரை வந்து இப்போ கொஞ்சம் சாச்சிக்கோ. Heights or the mixed feet, Mr. Tokyo Zit.
பியூசிக்கோட எக்ஸ்க்ளூசிவ் லான்ச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 31st March வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். 899 இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மேலே லிங்க் கீழே லிங்க் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 599 மட்டுமே கிடைக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் 30 லக்கி கஸ்டமர்ஸ் யார் இந்த ஷூ வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பியூசிக் கிட்ட இருந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ் கிடைக்கும். இந்த ஷூஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் இது வந்து நம்மளோட பர்சனாலிட்டியாக ஒரு லெவல் ஸ்டாண்டர்டாக தூக்கி காட்டவும் செஞ்சிச்சு. ஓகே, ஸோ வந்து கிளைமேட் வந்து இப்போ கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருச்சிங்க. அண்ட் வந்து நாங்கள் கொஞ்சம் வந்து ரீல்ஸுக்குலாம் லைக் எடுக்கலான்ட்டு நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். ஆக்சுவலி கொஞ்சம் ரீல்ஸ்க்கு எடுக்கிறதுக்காக தான் இதில் வேணும். ஸோ வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ரோ அனுராக் வந்து புல்புல் அப்படின்னு வந்து ஒரு வீட்டில் வந்து பார்த்து சொன்னாப்புல. ஸோ வந்து ப்ரைஸஸ்க்கு வந்து ஒர்த்து ப்ரைஸ் ரெண்ட் வந்து நான் வந்து அங்கே ஒரு ப்ராடக்ட்ஸ் கிட்டேயே நான் வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பேன். ப்ரைஸஸ்க்கு வந்து அந்த ப்ரைஸுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் ஒர்த் அந்த மாதிரி நாங்களே ஃபீல் பண்ணோம். அதிகமாக பார்த்தீங்கன்னா ஷூஸ் தான் வாங்கணும். இன்ஃபேக்ட் எனக்கு வந்து பர்சனலாக 2 ஷூ பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் எனக்கு ஷூ கொஞ்சம் மேலே கொஞ்சம் கிரேஸ் நல்லா இருந்துச்சு. ஷூஸ் மேலே கிரேஸ். இன்ஃபேக்ட் வந்து நான் போட்டுக்கிற இந்த ஷூ கூட வேறு லெவலில் தான் இருந்துச்சு. சீரியஸாக நல்லா இருந்துச்சுல. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்காக கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் வந்து போய் விசிட் பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் வந்து வாங்கிக்கலாம். ப்ரைஸுக்கு ரியலி நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் மறக்காம வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு லேம்ப் வாங்கியிருந்தோம். அது லேம்ப் இல்லை, லேம்ப் கம் ஸ்பீக்கர். நாங்கள் எதுக்கு லேம்ப் வாங்க போகிறோம்னு நினச்சிருப்பீங்க. அது வந்து லேம்ப் கம் ஸ்பீக்கர். நாங்கள் ஆல்ரெடி வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். வேறு லெவலில் இருந்துச்சு. அதோட ஃபோட்டோ சைடில் இருக்குது. ஸோ அதோட லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஷூட்லாம் முடிச்சு ரிட்டர்ன்லாம் அப்படியே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். வேறு லெவலில் சீனரி பார்த்தோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளிச்சம் இறங்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருட்டாகிட்டு இருக்குது. அந்த வெளிச்சம் இறங்கின சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நல்ல ஒரு ப்ளூவிஷ் கலர் இருந்துச்சு. கேமராவில் எந்த அளவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு தெரியல, ஆனால் அந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அமைதியாக இருந்து பார்த்துட்டு இருந்தோம். நல்ல சகா வேறு பஸ்காரங்க நல்ல ஒரு கான்வர்சேஷன் எப்படி பண்ண எப்படி இருக்குன்ட்டு ஒரு காமெடிலாம் பண்ணிட்டு இருந்தான். கம்யூனிகேஷன் என்ன கம்யூனிகேஷன் சகா போயிட்டு இருக்கு. ஏங்க அந்த பாரதிக்கு நம்ம பார்த்தீங்களா எபிசோடு ஐயோ. தென் ரிட்டர்ன் போகிற வழியில் வந்து காட்டு பண்ணி பார்த்த உடனே எங்கள் மைண்டில் வந்து அதுக்கு தான் போச்சு. ஆனால் அப்போலாம் சாப்பிட்டா நம்ம ஜெயிலில் தூக்கி உட்கார வச்சுருவாங்க. நல்லா தெரியும். ஜஸ்ட் கிடிங். நல்லா நிறைய மெடிசனல் வேல்யூஸ் இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஓகே, ஸோ வந்து வால்பாறைக்கு நாங்கள் இங்கேருந்து வால்பாறைக்கு போகிறதுக்கு ஒரு அல்டிமேட் ஃபன் விளாக் இருக்குது. அது இல்லாமல் அங்கே போகும்போது நிறைய அனிமல் எக்ஸ்பீரியன்சஸ், அது இல்லாமல் வந்து நம்ம சகா பிராங்க்ஸ் அந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் இருக்குது. வீடியோஸ் அடுத்தது வந்துட்டு இருக்கும். மறக்காம மிஸ் பண்ணாமல் பார்த்துங்க. ஓகேங்களா? பை பாய். சப்ஸ்கிரைப் முக்கியம்.